பிரியா, நேற்று தேங்காய் சட்னி அரைச்சிட்டு மீதி தேங்காய் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இன்றைக்கி தேங்காய் எடுத்து சமைக்கலான்னு பார்த்தா இங்கே பாரு சுற்றி அழுகுன மாதிரியே இருக்குது. ரொம்ப நாள் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு எதாவது டிப்ஸ் தான் சொல்ல. கண்டிப்பாக சொல்கிறேன் ஸ்ரீ. உடச்ச தேங்காய் ஃப்ரிட்ஜில் வச்சா கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போகும். ஆனால் நீ கேட்ட மாதிரி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. ப்ளீஸ் அந்த டிப்ஸ் என்னன்னு சொல்லு பிரியா. தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க தேங்காவை இந்த மாதிரி கையோடு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் பாட்டிலில் இல்லை ஏதோ ஒரு பாக்ஸ்க்குள்ளே அடியில் ஒரு டிஷ்யூ போட்டு நம்ம துருவின தேங்காய் எல்லாத்தையும் உள்ளே போட்டு அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 10 days கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிரியா, இது தெரியாமல் இவ்வளோ நாள் தேங்காயில் அழுகுந்து எல்லாத்தையும் சுற்றி சுரண்டி போட்டுட்டு நான் தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப தேங்க்ஸ் பிரியா டிப்ஸ்க்கு.